வெண்முரசு. நீளம் 26. பகுதி 9. அணிபுனைதல். வாசிப்பது சந்தீப். இரவென்று ஒன்று எழுவதற்காக மட்டுமே உருவானது வெறுமை திரண்ட பகல். அதில் ஒவ்வொன்றும் ஒளியால் உருமறைத்து நிறம் கூச நிறை மிகுந்து அமர்ந்திருக்கும். தன்னைதான் உணர்ந்து தனித்திருந்து நானும். உருவுள்ள அனைத்தும் ஒரு துளி இரவை தங்கள் காலடியில் கறந்திருக்கும். அவ்விருளுக்குள் தங்கள் எண்ணங்களை ஒடுக்கி வெற்றுப் புன்னகையை வெளிக்காட்டும். பகல் ஒரு பாழ்நிலம். வானம் வழிந்திறங்கி மண்மூடி விரியும் வீண்வேளை. பகல் ஒரு காத்திருப்பு மட்டுமே. அனல் வழியும் வான்வழி முன் அமைதி கொள்ளல். ஒற்றைச் சொல்லை ஒருவிட்டு அமர்ந்திருக்கும் தவம். ஒன்றான ஒன்றை உள்ளறிந்து எடை கொள்ளல். பசுந்தளிர்கள் சோர்கின்றன. மலரிதழ்கள் மணமிழக்கின்றன. மலையருவிகள் புகைக்கின்றன. யமுனை மேல் ஆவிப் பெருமூச்சின் அலை கிளம்புகிறது. அதன் நீலவெளிமேல் எழுந்தாடும் நிழல்கள் ஆழத்து இருளின் அமைதியை மறைக்கின்றன. யமுனை இதுவே நான் என பகலில் ஒரு முகம் காட்டுகிறது. ஆழத்தில் அது கரந்த இரவு புன்னகைக்கிறது. பாரிஜாதமோ பகலின் பொருள் அறிந்தது. இலைத்தகடுகள் விரித்து ஒளிவெம்மையை மட்டும் அள்ளிக்கொள்கிறது. அதன் மொட்டின் இதழ்களுக்குள் ஒரு துளியும் சிந்தாத மோகம் முகிழ்த்திருக்கிறது. அதன்மேல் சுற்றிச் சுற்றி வரும் கருவண்டு ஏங்கி இசை எழுப்புகிறது. தென்றல் வந்து தீண்டிச் சுழன்று கடந்தோடுகிறது. எங்கு புன்னகைப்பதென்று அறிந்தவள் அவள். தன் சங்கில் கறந்த மது எவருக்காக என்று உணர்ந்தவள். நீலக்கடம்பும் கோலக்குயிலும் மட்டுமே அறிந்த ஒன்றை புன்னகையென சூடி பகலெல்லாம் தவமிருப்பவள். வெயில் எழுந்து வெம்மை கொண்டு வெம்பிப் பழுத்து வழுதோறும் உதிரும் வேளை வரை இல்லத்தில் என்னோடு தனித்திருப்பேன். என் கரங்களில் வாழும் 8 திருமகள்களும் எழுந்து பணிசூழும் வேளை. அனல் கூட்டி அன்னம் சமைக்கிறேன். ஆக்கூட்டம் புரக்கிறேன். யமுனை நீர் கொண்டு கலம் நிறைக்கிறேன். அமுதளித்து ஆன்றோர் கால் பணிகிறேன். இவள் எங்கள் குலக்கனி என்று என் மாமியே சொல்லக் கேட்கிறேன். கூடைக்குள் நாகம் போல் என்னுள் நானிருந்து விழுமின்ன நெடுகின்றேன். வண்ண மலரெடுத்து ஒரு சிரடில் கோர்ப்பது போல் கண்ணன் குழலிசையில் எண்ணமெல்லாம் கோர்த்தமைப்பேன். கன்று கூவும் குழலோசை. அப்பால் காகங்களின் குழலோசை. மாமி கடிந்துரைக்கும் குழலோசை. நல்லகத்தாள் நகை கூறும் குழலோசை. இல்லமெங்கும் ஓடும் என் சலங்கையின் குழலோசை. அப்பால் யமுனை நதியில் காற்றோடும் குழலோசை. குழலோசை வழிகாட்ட இப்புவி நிகழும் மாயம் கண்டேன். குழலோசை இல்லாமல் ஒரு கணமும் இல்லை என்றிருந்தேன். அந்தி எழுகிறது. குருதி தோய்ந்த வாளை மெல்ல மண்மீது தாழ்த்துகிறது வானம். கிளைதேறும் பறவைகளின் குரல்கள் நிறைந்து வானத்தின் மோனம் குழம்புகிறது. முகமுள்ள அனைத்தும் செம்மை கொண்டு நாணுகின்றன. குளிர்ந்த யமுனைக் காற்று எழுந்து வருகிறது. பசுந்தழை வாடிய வாசம் சூடி என் இல்லத்தைச் சூழ்கிறது. இருக்கிறாய் என்கிறது. எழுக என்கிறது. என் ஆடை தொட்டசைத்து அகம் தீண்டி குளிர்வித்து மெல்ல நகைக்கிறது. மாலையில் நான் மலர் பூக்கும் மரமாவேன். மஞ்சள் விழுதும் வாசமலர் பொடியும் கொண்டு யமுனையில் இறங்கி நீராடுவேன். காளிந்தி நீர்ப்பரப்பாய் கரியோன் கரம் வந்து என் ஆடை பற்றி இழுக்க அள்ளிச் சுழன்று நாணுவேன். அங்கங்கள் எங்கும் அவன் விரல் ஓட முலைக்கண் விம்ம முகக்கண் சரிய அலைகளிலே ஆடி நிற்பேன். நீருக்குள் மூழ்கி நீலன் உடல் காண்பேன். அகன்ற மணிமார்பும் அணியழும் தோளும் நீண்ட கைகளும் நீலவயிரும் குறுநரம்பும் சிறு சுழியும் தொட்டறிவேன். அவன் மேல் நீந்திச் செல்வேன். அவன் மேல் அமைந்து திளைப்பேன். மூச்சிழந்து அவனை முத்தமிடுவேன். வாய் நிறைய அவனை அள்ளி கொப்பளிப்பேன். ஒரு துளியேனும் அவனை உண்ட பின்னரே மீண்டெழுவேன். எத்தனை நேரமடி நீராடுவாய்? எழுந்து வருகிறாயா இல்லையா என்பாள் மாமி. எவர் குரலையும் நான் கேட்பதில்லை. என் விழிகள் எவர் நோக்கும் கொள்வதில்லை. அந்தி என்று எழுந்தால் அவள் புத்தி திசை மாறும். வித்து தலைக்கேறி பேய்விழிக் கொள்வாள் என்று என் நல்லகத்தாள் சொல்வாள். சிதல் புற்றில் குடியேறும் கருநாகம் நான். இவ்வுடலில் வாழ்கின்றேன். இம்முகத்தை இம்முலையணையை இச்சிறு கைகளை இவ்விரு கால்களை இவ்வயிற்றை இளந்தொடையணையை ஆள்கின்றேன். வேள்விக்கட்டைகள் களைந்து களைந்தெடுக்கும் கனல்.
வேங்கை விழியென மின்னி எழும் நீலச்சுடர். அவிதேடும் தென்னெருப்பு. வேதமொழிதேடும் எழுசுடர். வான வெளி எழுந்த முதல் கதிர். இவ்வனம் எரிக்கும் மின்மினி. இரவின் கிளையில் எழுந்த செம்மலர். இதழ் விரிந்து அமுதூரும் இன்மலர். கடலாழம் அறிந்து குதிரை முகம். ஏழ்கடல் அள்ளி உண்ணும் குறுமுனைக் கமண்டலம். சிம்மக் குரலெழும் இருட்குகை. தன்னைதான் நோக்கும் தனித்த தவவிழி. பாதவெண்மைக்கு செம்பஞ்சு குழம்பிடுவேன். நகம் தீட்டி மான்விழியாய் ஒளிரச் செய்வேன். விரல்தோறும் மணிவளையம் பூட்டுவேன். கணுக்காலில் கொலுசுமணி. முழங்காலில் செறிவளைகள். இடை சுற்றும் மேகலையில் எழுந்த மணிவிழிகள். அணிமூடும் அணி என்ன அணி? விழிமூடும் பொன்விழியில் பொறித்தது என்ன மொழி? கைவளைகள் குலுங்க காதணிகள் அணிவேன். காதணிக்கு சேர கைவளைகள் களைவேன். சங்குவளையும் நெளிவளையும் சக்கரவளையும் கொடிவளையும் மலர்வளையும் மான்விழிவளையும் மணிவளையும் தொடிவளையும் மாற்றி மாற்றி அணிந்து மனம் சலிப்பேன். கூடனையும் குருவிகள் போல கூவிச் சிலித்து என் கைக்கொடியில் அமர்ந்து எழுந்து பூசலிடும் வளைக்கூட்டம். நகைகள் பூட்டி நின்றிருப்பதுதான் நானா? நாணி விழி கூசி ஒவ்வொன்றாய் களைவேன். அணிகளைந்து ஆடை களைந்து எஞ்சுவதை நோக்கி ஏங்கி திகைப்பேன். இம்முலை களைந்து தோள்களைந்து இடைகளைந்து அல்குல் தழல் களைந்து எழுந்தோட விழைவேன். அஞ்சி ஒருகணம் அங்கே நின்று பின் ஒவ்வொன்றாய் அள்ளி அணிந்து இங்கு வருவேன். ஆடை மறைத்த உடல். அணிமின்னும் உடல். சொல் மறைத்த மனம். பொருள் மறைத்த அகம். அதோ ஆடியில் என் கண்கள். கொலை வஞ்சம் கொண்டோன் உடைமறைத்து குருவாளின் நுனிமின்னல். கண்களை ஒளிக்கவே கண்ணனை அணிந்து கொள்கிறேன். என் தோள்வளையென மென்கதுப்பு கவ்வும் அவன் விரல்கள். என் இடைவளைக்கும் அவன் கைகள். என் முலைமேல் முத்தாரமென முத்தாடுவது அவன் செவ்விதழ்கள். அதன்மேல் பதிந்திருப்பவை பவழங்களல்ல பர்த்தடங்கள். நால்மணிகள் அல்ல நகக்குறிகள். என் கழுத்தில் ஒளிர்வது பதக்கமல்ல அவன் ஈர இதழ்த்தடம். என் கன்னங்கள் அணிவது அவன் மீசை முள்குத்திய மணிச்செதுக்கு. என் மூக்கிலாடுவது முத்தல்ல அவன் விழிமணி. நெற்றியில் துவள்வது அவனுக்கு நான் ஆட்பட்ட அத்தருணம். என்னை தழுவியிருப்பது அணியாகி வந்த கண்ணன். என் ஆணை என்றாகி ஆளும் கள்வன். கண்ணனை அணிந்தன கானகத்துச் செடிகள். வெண்முறுவல் பூத்தது முல்லை. கஞ்சி வந்தது அரளி. செம்முத்து கொண்டது தெச்சி. பால் துளித்தது தும்பை. பொன் கொண்டது கொன்றை. பூத்து பட்டணிந்தது வேங்கை. நாணிக் கண்புதைத்தது செண்பகம். நாணிலாது பொதிய விழுந்தது பகன்றை. அஞ்சி விழுதூக்கியது அனிச்சம். குறுநகை எழுந்தது பாதிரி. வழியெங்கும் விழிகொண்டது ஆவாரம். நானும் அவனே என்றது குவளை. நானுமல்லவா என்றது நீலத்தாமரை. கானகனே உனக்காக முகம் எங்கும் மலர் பூத்தது மதகளிற்றுக் கூட்டம். வந்தது வனவசந்தம். விழிபூத்து நின்றது விண்மீன் வெளி. கீழே மலர் பூத்து கனத்தன மரக்குவைகள். இரவிலும் உறங்காது ஏங்கும் கருங்குயில். எழுநிலவு கண்டு கண்மலர்ந்த கானமயில். நீரோடைகளில் வழிகிறது நிலவு. சுனைகளில் சுழிக்கிறது அதன் ஒளிப்பொழிவு. முத்தமிடக் குவிந்த இதழே உடலானவன் நீ. முத்தத்தின் களிவெறியே ஒளி என்றானவன். நிலவு சூடிய இரவு. நீலவிழியொன்று எழுந்த நெற்றி. கனவு சூடிய இரவு. களவுக்குத் துணையாக காமன் அனுப்பிய கதிர். கைப்பிடித்துக் கொண்டு செல்லும் கள்ளப் பெருந்தெய்வம். காமத்தில் நனைத்து காயவைத்து மீண்டும் எழுப்பும் கயவன். கொன்று உடலாக்கி உண்டு பசியாறி சென்று திரும்பும் முன் திசைவழியில் உயிர்ப்பித்து இன்று பிறந்தாய் இனிக்கொள்க எல்லாம் என்று சொல்லி புன்னகைக்கும் மாயக் கொலைகாரன். கருநீல வண்ணன் வெண்ணிலவான மாயம்தான் என்ன? இன்றிரவில் இவ்வெழில் வனத்தில் வசந்தம் பெருகும் தளிர்மர ஒழுக்கில் இலைப்பரப்புகளில் படர்கிறது நிலவின் காமம். அள்ளி உண்டவை கண்கள். எரி இழக்கனன்றது இமையிலாக் கருங்கண். உலர்ந்து உலர்ந்து ஈரம் கொண்டன இதழ்கள். செவ்விதழ்கள். சொல்லற்ற இதழ்மலர்கள். கருஞ்சுடருள் செங்கனல். சொட்டிச் சொட்டி அசைகின்றன இலைநுனி நாக்குகள்.
பிறவிப் பெருந்திரை மறைத்து பெருநினைவுகள் எழுந்து வரும் வண்ணங்கள். ஆழத்தில் விழிகொண்டு நீரலைய சிறகசைத்து ஒளிதேடும் மீன்கணங்கள். நதியே, நீல நதியே, நீ இறங்கும் மலைச்சரிவில் நீ இழிந்த வான் சரிவில் எங்கு கொண்டாய் இவற்றை? நானின்றி 4 கரங்களால் அம்மானை ஆடுகின்றாய். அதோ எவரோ கால் ஒலிக்க வருகின்றார். அள்ளிவை ஆடைக்குள். இமை தாழ்த்தி அமர்ந்துகொள். இதயத் துடிநாதம் இருளே கேட்கும். குறுநரையின் குழைந்தாடல் உன் கண்களே அறியும். ஏதுமறியா இளநங்கை என்று இங்கிருப்பாய் தோழி. உன் உடலெங்கும் மின்னும் அணிகொண்ட மணிவழிகளுக்குள் அணையட்டும் உன் விழியொளிரும் ஒளிமணிகள். அணிசூடி அணியாகி என் அந்தி செல்கிறது. ஆடிமுன் நின்று நின்று சலிக்கிறேன். எங்கே என் அன்னம்? எங்கே என் மலர்ச்சரம் கொண்ட மணிவில்? முலை விம்மி மணிச்சரங்கள் அசைகின்றன. என் மொழி விம்மி முலைகள் எழுகின்றன. இவ்விளம் விரல் பற்றி எங்கிருந்தாலும் நினைப்பேன் என்றான். ஒருபோதும் உனை மறவேன் என்றான். கைப்பற்றி இடைசுற்றி குழல் நீவி இதழ் ஒற்றி எப்போதும் நீயே என்றான். எங்குளான்? இங்குள என் நினைவை ஒரு கணமேனும் உணர்ந்தானா? ஆண்விழிகள் அகம் நோக்கும் ஒளியற்றவையா? முன்விரியும் வானமன்றி பின் சுருண்ட பாதையும் அவர் பார்ப்பதில்லையா? அவன் மார்பணிந்த என் முலைச்சாந்தின் மணம் அங்கிருக்குமா? அவன் தோள் வளைத்து விரிமுதுகில் நான் எழுதிய நகமுத்திரை காய்ந்திருக்குமா? பொருள்வயின் பிரிந்தோர் புதுமழையுடன் வருவார் என்றான் பண்தேர்ந்த பாணன் அன்று. யாழ் தொட்டு இசை மீட்டி விண் இருண்டு பண்பொழியும் மழைக்காலம். இதுவே கண் நிறைத்த காதலுடன் அவன் அணையும் முல்லை பருவம் என்றான். முல்லையும் பூத்தது. முகில்மலை எழுந்தது. மயில்குலம் தோகை விரித்தது. மான்கணம் வடப்பிடி தழுவியது. என் கைவளைகள் தாழ்கின்றன. குரல் தாழ்த்திச் சொல்கின்றன இன்னுமென்ன தனிமை? இனியுமென்ன கண்ணீர்? மழைச்சாரல் வருடிய மலைப்பாதைகளில் குதிரை குழம்புகள் ஒலிக்கின்றனவா? மரம் ஏறி அமர்ந்து மந்திக் குரல் எழுப்புகின்றதா? தொலைதூர ஒலிக்கெல்லாம் திரும்புகின்ற சிறுபூனை செவியடி நான். மலர் கொண்டது நீலமணிக்கரும்பு. வெஞ்சாமர எழில் கொண்டது. கணுதோறும் கனிந்தது. கனியோரி ஒளிர்ந்தது. அதில் ஏறி திசை தாவ விரிந்தன 5 மலர்கள். கூந்தல் மணம் கொண்ட முல்லை. விழியொளியாகும் குவளை. முலை மணம் கமழும் தாமரை. அடிவயிறாகும் அசோகம். அல்குல் ஆழ்மணம் கரந்த மாம்பூ. கிளைதோறும் செறிந்தன கிள்ளைகள். 1000 குரல் கொண்டு ஒரு சொல் கூவி ஆர்த்தன. அங்கே காலடி கேட்டேன். எங்கோ கழலொலி கேட்டேன். அனங்கன், அருணன், மதனன், மானசஜன், காமன், புஷ்பபாணன். 5 மலரால் பட்டு 50 அழிந்தேன். அவன் நினைவொன்றே இங்கிருந்தது. ஆகமென்றாகி அமைந்தது அகம். மழையில் நிறைந்து வேனிலில் வரலும் மலைச்சுனை போல ஒவ்வொரு கணமும் உருவழிந்து மீண்டேன். காலடி ஓசையில் பூத்தேன். அது காற்றோசை என கணுதோறும் உதிர்ந்தேன். கழலோசை எனத் தளிர்த்தேன். அது கலமுருள்தல் என்று கருகினேன். பறவைச் சொல் இனிதென்று பசுமை கொண்டேன். பல்லி அதைச் சொல்லவில்லை என்று பாலையானேன். நீரில் ஊசலாடும் நதிக்கரை மூங்கிலின் வதை என்ன என்றறிந்தேன். ஒளியெனத் துள்ளி இருளென மூழ்கும் நதிமீனின் தவிப்பென்ன என்றறிந்தேன். காத்திருப்பு எனும் சொல்லில் இனி நான் கண்டடைய ஏதுமில்லை. கண்ணா, முழுமூடா, கண்கட்டி ஆடும் கள்வா. இனி என் முன் நீ வந்து எழிலாகி நின்றாலும் காத்திருக்கும் இன்பம் போலில்லை உன் கனியமுத முத்தமென்று கை நீட்டித் தள்ளுவேனா? கண்பொத்தி நீ பின்வந்து அணைக்கையில் அதை கன்றின் நாப்பட்ட குளிரென்று கைதட்டி விலக்கினேன். நீ சிரித்த ஒலி கேட்டு திகைத்தெழுந்து கையுதறித் திரும்பினேன். என் உடல் அணிந்த நகையெல்லாம் விழியாக விரிந்தது போல் நீ அருகே நிற்கக் கண்டேன். கண்ணா நீதானா? என் கண்ணை நான் ஏற்கலாமா என்றேன். நானே. எனக்காக வாசமலர் சூடி வண்ணப் பட்டாடை சுற்றி வாசலில் விழிவைத்த வாசகசஜிதை நீ என்றாய். ஆம், இது மழைக்காலம். மண்ணும் விண்ணும் காத்திருக்கும் குளிர்பருவம் என்றேன். நாமிருவர் மட்டும் தனித்திருக்கும் இல்லம். உயிர்கொண்ட உடலைப் போல் சுவரெல்லாம் சிலிர்க்கக் கண்டேன். என் விழி நோக்கி என்ன இது?
நீ கன்னியல்லவா? ஒரு கணமேனும் நாணலாகாதா என்றாய். நாணுதற்கு நேரமில்லை. கை கண்டு கால் நாணும் உடலென்று ஒன்றுண்டோ என்றேன். அள்ளி என எடுத்து தன் அணிமார்பில் சேர்த்தான். அவன் தோளணிந்த தாரனைத்தும் பீத்து வீசினேன். சிரித்து ஏனென்றான். இக்கணத்தில் இத்தோள்கள் என்னொருத்திக்கு உரிமை என்றேன். அவன் என் செவிக்குள்ளே நகைத்த சிற்றொலியைக் கேட்டேன். என்குருதி நதியெங்கும் அலைகளப்பும் சிரிப்பு. என் காட்டு இருளெங்கும் சுனைகள் சிலிர்க்கும் சிலிர்ப்பு. எத்தனை அணிகள், எத்தனை ஒளிகள், இத்தனைக்கும் உள்ளே எனக்காக ஏதுண்டு என்றாய். உன் தோளில் முகம் சேர்த்து இதழ் அழுந்திச் சிணுங்கி கண்ணன் வருகையிலே நான் என்னதான் செய்வது என்றேன். சிவந்த முகம் தூக்கி பார், இந்தச் சதங்கைகள் தாமரை வல்லிகள். என் இடையணிந்த மேகலையோ கொன்றை மலர்குலை. முலை தவழும் முத்தாரம் தென்னையிளம் பூமணிகள். தோள்வளையோ தாழைமடல். கைவளைகள் முல்லைத் தளிர்ச்சுருள்கள். வசந்தம் வருகையிலே மண் அணியும் அழகெல்லாம் கண்ணன் வருகையிலே நான் அணிய வேண்டாமா என்றேன். மெல்ல அவன் செவியில் இல்லை உன் மார்பணிந்த பெண் அணியும் அழகெல்லாம் எனக்களே எனச் சிரித்தேன். அள்ளி எனை அவன் இளங்கையில் தூக்கி மண்மகளை இவ்வாறு மறுபேந்தி நிற்பதுவே என் வழக்கம் என்றான். சிரித்து கூவி அவன் சிரத்தில் அடித்து என் கைவளைகள் உடைத்தேன். வா, திருமகளாய் உன்னை ஆக்குகிறேன் என்றான். அவன் விரல் தொட்ட இடமெல்லாம் மலர் பூக்கலானேன். என் நெற்றிமலர் எடுத்து நிலத்திட்டான். ஐயோ அது வைரம் என்றேன். உன் நுதலொளிக்கு அது சிறுகல்லே என்றான். குழல்முகில் தழுவிய பிறை நிலாவென்று இதழ் கொண்டு தொட்டான். முத்தாரம் மணியாரம் முலையெழுந்தும் செம்பதக்கம் ஒவ்வொன்றாய் அகற்றி இதழொற்றினான். கைவளை சிணுங்க கழற்றினான். மேகலை மட்டும் அறிந்த மலர் முகர்ந்தான். நாணைக் கண்புதைக்கையில் கைதொட கால் நாணலாகுமோ என்றான். கைவிரல் நுனியையும் கண் அஞ்சுமல்லவா என்றேன். கூவி நகைத்து என் குழல் பற்றி சுழற்றி இதழ் முத்தம் ஈந்தான். என் வெறுமேனி மீது புல்வெளி மீது தென்றல் போல் அவன் விழியோடியது. பின் பெருங்கடல் மீது புயல் போல அவன் மூச்சோடியது. உன் உடல் கொள்ளும் மெய்ப்பே கண்ணனுக்கு பிடித்த அணி என்றான். பின் அமர்ந்து என் காலெடுத்து தன் தலை சூடி கண்ணன் அணியும் வைரமுடி இதுவே என்றான். அந்து எழுந்து அடர்ந்து இரவாகியது. சில்வண்டு நாதமொரு சரடாகி இணைத்த எண்ணங்கள் என்னும் கருநீல மலர்கள் ஆடும் இரவு. இரவெல்லாம் தனித்திருப்பவள் நான். இரவை உண்டு இரவை உயிர்த்து இரவிலாடி இங்கிருப்பவள். இரவின் குரல் தோடி நீல அலைகளாக நெளிந்து நெளிந்தோடும் பண். தோடி எனும் நஞ்சு நாகச்சுருளவிந்து மேகமென படமெடுத்தது. இருளுக்குள் இருளாக விழுந்தோடும் இமையா விழிச்சரடு. தோடி பெருக்கில் ஒரு ஓடம். அதிலொரு குழலேந்திய கரியோன். வெண்ணுரை பொங்கிய வெள்ளம். கூவிச் சரியும் அருவி. பின் விரிவெளியில் நெளிந்தொளிரும் பூபாளம். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.